இது எவ்வளோண்ணா? 20 ரூபா 5 ரூபா. அதில் எது இதாக இருக்குதா? டூப்ளிகேட் காசுங்களா? இதுதான் சும்மா குழந்தைங்களுக்கு உள்ளே விளையாடுறதுக்கு. 90s கிட்ஸு, அதனால் பேப்பர் மிட்டாய் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆமாம், 90s கிட்ஸுன்றதை ப்ரூஃப் பண்ணுற மாதிரி திரும்பி ஒரு வாட்டி இது சுற்றுறதை வாங்கிட்டான். சின்ன வயசில் சுத்தந்து எப்படி சுற்றுறான்னு பார்ப்போம். வருதுங்க. செம்மையாக இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு மேலே ஆகிட்ருக்கோம் இந்த மாதிரி விளையாடி. சூப்பராக அண்ணன் வச்சுருந்தார் வால்பாறை போகிற வழியில். அங்கே இதை வாங்கிட்டோம், ஜஸ்ட் ஒரு ஃபன்னு, பழைய ஞாபகத்துக்காக.